ஆப்பிரிக்கா நாட்டில கேம்பியா அப்படின்ற ஒரு சின்ன பகுதியில ரொம்ப கம்மியான மக்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்னு சொல்றாங்க. ஆனா, அங்க வந்து 66 குழந்தைகள் மிஸ்டீரியஸா இறந்து போயிருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி. ஸோ, அதுக்கான காரணம் என்னன்னு தேடி பார்க்கும்போது, இந்தியன் காஃப் சிரப்ஸ வந்து அவங்களுக்கு வந்து கன்சியூம் பண்ணனால தான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ, அது வந்து பார்த்தீங்கன்னா, மெய்டன் பார்மசூட்டிக்கல் லிமிடெட் அப்படின்ற ஒரு ட்ரக் கம்பெனி பேஸ்ட் ஃப்ரம் ஹரியானா அப்படின்றது தெரிய வருது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ட்ரக்ஸ் எல்லாம் தாங்க நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு எதனால வந்து இந்த 66 சில்ட்ரனும் இறந்துருக்காங்கன்றது நாங்கள் சொல்கிறோம் சொல்லிட்டு எல்லா ட்ரக்கையும் வாங்கி செக் பண்ணும்போது என்ன தெரிய வருது அப்படின்னா, ஷாக்கிங்லி டைஎத்திலின் கிளைகால் அண்ட் எத்திலின் கிளைகால் அப்படின்ற 2 சப்ஸ்டன்ஸ் வந்து அந்த ஒரு காஃப் சிரப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 4 காஃப் சிரப்ஸ்லையும் அதிகமாக இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குன்றது தெரியுது. இது அதிகமாக இருக்கிறதுனால என்ன காரணம்னா, இந்த டைஎத்திலின் கிளைகால் அண்ட் எத்திலின் கிளைகால் ரெண்டுமே கலர்லெஸ் அண்ட் ஓடர்லெஸ் சப்ஸ்டன்ஸ். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக தான் வந்து உபயோகிக்கிறாங்கன்னு தெரிய வருது. பட் இது அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணனால கிட்னி ஃபெயிலியர் ஆகி அந்த குழந்தைகள் எல்லாம் இறந்து போயிருக்காங்கன்றது தெரிய வருது. இது ரொம்பவே கேட்க கஷ்டமாக இருக்குது.